Hi guys, welcome to Yoga Muni Lifestyle. இப்போ நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வீட்டில் வந்து குழம்பு எதுவும் வைக்கலை, இன்ஸ்டண்ட்டாக ஒரு ஆளுக்கு மட்டும் சாப்பிட்ற மாதிரி டக்குன்னு ஏதாவது ரைஸ் கலரே சாப்பிடணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா நான் வந்து குயிக்கான ஒரு 5 மினிட்ஸில் வந்து செஞ்சு சாப்பிட்ற மாதிரி ஒரு மெத்தட் சொல்லித்தரேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு வெங்காயம் பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன், எல்லாத்தையும் ஒன்றாவே கட் பண்ணிவிட்டேன் கடகடன்னு. அதுக்கப்புறம் ஒரே ஒரு சின்ன கேரட் வந்து அது சின்ன கட் பண்ணியிருக்கேன். ஒரு 3 பீன்ஸ் எடுத்து அதையும் பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரே ஒரு பச்சை மிளகாய், காரத்துக்கு வந்து ஒரே ஒரு பச்சை மிளகாய் அதையும் பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன். அடுத்து பார்த்திங்கன்னா 2 முட்டை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். ஸோ பார்த்திங்கன்னா அடுப்பை பற்ற வச்சு ஆயில் வந்து ஒரு தேவையான அளவு, அதாவது ஒரு ஆளுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ ஆயில் விட்டுக்கோங்க. ஆயில் கொஞ்சம் காஞ்சதுக்கப்புறமா 2 முட்டையை வந்து உடச்சி ஊற்றிக்கலாம். இது ஆயில் காஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ வந்து 2 முட்டையை வந்து இதில் உடச்சி ஊற்றிக்கலாம். ஸோ பார்த்திங்கன்னா 2 முட்டையை வந்து உடச்சி ஊற்றியாச்சு. இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். தீ கொஞ்சம் இது பண்ணி வச்சுக்கோங்க, மீடியமாக வச்சுக்கோங்க. ஏன் அப்படின்னா முட்டை வந்து இதுவாகிடும். ஸோ இது நல்லா இதுக்கு என்ன வேணால் பேர் வச்சுக்கலாம். ஃப்ரைட் ரைஸ் வச்சுக்கலாம், முட்டை சாதம் வச்சுக்கலாம், எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். எனக்கு மட்டும் குழம்பு வைக்கணும் அப்படின்னா கொஞ்சம் இதுன்றதுனால வந்து பாப்பாவுக்கு வந்து முட்டையில் பெப்பர்லாம் போட்டு நல்லா இதுவாக காரமாக செஞ்சு கொடுத்துட்டேன். ஸோ ஏன் ஒரு ஆளுக்கு அப்படிங்கிறதுனால இப்போ அதுக்கு வெங்காயம் தக்காளி வைக்கிற வரைக்கும் இப்போ குழம்புலாம் வைக்க முடியாது. ஸோ அதனால் வந்து இன்ஸ்டண்ட்டாக எதாவது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் எப்போவுமே இந்த மாதிரி எனக்கு மட்டும்தான் அப்படிங்கிற போது இந்த மாதிரி எதாவது செஞ்சுப்பேன் நான். சரிங்களா? அதோ இப்போ வந்து இந்த மாதிரி செமி சாலிடாக இருக்கும் பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஸ்டேஜில் நம்ம வந்து வெட்டி வச்சுருக்க காய்கறி, வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து சேர்த்தாச்சு. இது வந்து கொஞ்சம் நல்லா வதக்கிட்டு வந்துடலாம் வாங்க. இந்த காய்கறி வந்து வளர்றேன் பாருங்க, க்யூக்காக வந்து வேகிறதுக்காக வந்து சால்ட்டு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு சால்ட்டு, பெப்பரு, அப்புறம் வந்து இந்த ஃப்ரைட் ரைஸ் மசாலா இருந்துச்சுன்னா சேர்த்துக்கலாம். பட் என்கிட்ட அது இல்லை. ஸோ அதனால் வந்து வீட்டில் வேறு என்ன மசாலா இருக்கும், இல்லை சில்லி பவுடர் அது மாதிரி கூட சேர்த்துக்கலாம். ஸோ வந்து வாங்க, சால்ட்டு சேர்த்துக்கலாம், பெப்பர் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து சில்லி சாஸ் இருந்தாலும் ஊற்றிக்கலாம், டொமேட்டோ சாஸ் இருந்தாலும் ஊற்றிக்கலாம், நம்மக்கிட்ட இருக்கிறத வச்சு பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்போ வந்து நான் வந்து பெப்பரு, சால்ட்டு, சில்லி பவுட்ரு சேர்த்துக்குவேன். ஸோ பார்த்திங்கன்னா சால்ட்டு, சில்லி பவுட்ரு, பெப்பர் அடியில் இருக்கேன். அடுத்து வந்து சில்லி சாஸ் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ பார்த்திங்கன்னா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி இருக்குது. கொஞ்சம் ஃபோன் அப்படி தான் இருக்கும். ஏன் அப்படின்னா என் பையன் வந்து தூக்கி போட்டு உடச்சிட்டான். கொஞ்சம் கேமராவில் விரிசல் விழுந்துச்சு, அதனால் கொஞ்சம் அப்படி தான் இருக்கும், முன்ன பின்ன தான் இருக்கும் வீடியோ, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது வந்து ஒரு 20 செகண்ட்ஸ்க்கு வந்து மூடி வச்சிடலாம். அப்போ சீக்கிரமாக வெந்துடும். ஸோ அவ்வளோதான் நண்பர்களே, இது வந்து மூடி போட்டு வேக வச்சாச்சு. காய்கறி லைட்டாக வந்துருச்சு. இப்போ நம்மகிட்ட வந்து கொத்தமல்லி தழை இருந்தால் சேர்த்துக்கலாம், நல்லா வாசனையாக இருக்கும். ஸோ இப்போ வந்து இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ரைஸை வச்சு கலரிட்டு பிளேட்டுக்கு சேஞ்ச் பண்ணிக்கலாம் வாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பிளேட்டுக்கு வந்து சேஞ்ச் பண்ணியாச்சு. உண்மையாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப குயிக்காகவும் ரொம்ப சிம்பிளாகவும் வந்து நம்ம வீட்டில் இருக்க பொருளை மட்டும் வச்சு பண்ணக்கூடியது. உண்மையாக ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா எனக்கு வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக நம்ம சேனலை யாராச்சும் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பாய், டேக் கேர்.